Hello friends, welcome back to my channel Indru Oru Kurippu. So இன்னைக்கு நம்மளோட சேனல்ல பாத்தீங்கன்னா again வந்துட்டு நம்ம வந்து ஒரு கனடா ஜாப் தான் பார்க்க போறோம். CNC ஆபரேட்டர் இந்த ஜாப் பத்தி சொல்லுங்க அப்படினு சொல்லிட்டு ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தாரு. சோ அந்த ஒரு ஜாப் தான் கனடா பொறுத்த அளவுக்கு நிறைய ஓப்பனிங்ஸ் போயிட்டு இருக்குன்னு நான் சொல்றேன். எனக்கு எந்த ஓப்பனிங் எடுத்து எப்படி உங்களுக்கு சொல்றதுன்னு தெரியல. அதனால தான் நான் உங்களுக்கு கேக்குறேன். உங்களுக்கு ஏதாச்சும் ஜாப் ஓப்பனிங் வேணும் அப்படினா நீங்க சொல்லுங்கன்னு. ட்ரக் டிரைவர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, அவருக்கும் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு என்ன ஜாப் வேணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த ஸ்பெசிஃபிக் ஜாப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அது ரிலேட்டடாக நான் போஸ்ட் பண்ணேன். ஸோ அதுதான் சிஎன்சியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் நம்பர் நியூமரிக்கலி கண்ட்ரோல்டு. ஸோ கம்ப்யூட்டர் நியூமரிக்கலி கண்ட்ரோல்டு இதுதான் வந்து சிஎன்சி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன உங்களோட ஜாப் ப்ரொஃபைலாக இருக்கட்டும், என்ன சேலரியாக இருக்கும்னு நான் சொல்கிறேன். மிஷின் செட்டப் ஆப்ரேட்டர் மெட்டல் மிஷினிங் இதில் வந்து உங்களுக்கு ஓப்பனிங் இருக்குது. நாங்கள் HQ இண்டஸ்ட்ரீஸ் இதுதான் கனடாவில் ஆல்பர்ட்டோவில் இருக்கிற ஒரு ஊரில் வந்து உங்களுக்கு இந்த ஓப்பனிங் போகுது. ஸோ மொத்தம் 3 வேகன்சிஸ் இருக்குங்க. இதில் ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா டே நைட் வீக்கெண்ட் ஷிஃப்ட் இருக்கும். இதில் பெர்மனன்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஃபுல் டைம் இருக்கும். $22 கனடியன் டாலர்லேருந்து $30 பர் ஹவர் வந்து உங்களுக்கு இருக்கும். வேலை நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 40லேருந்து 50 மணி நேரம் சொல்கிறாங்க. ஸோ கனடியன் லாஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா மோர் தென் 8 ஹவர்ஸ்க்கு மேலே உங்களுக்கு இருக்காது. ஸோ சாட்டர்டே சண்டே உங்களுக்கு இருக்காது. ஸோ அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம். இங்கிலீஷ் வந்து லாங்குவேஜ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட இமெயில் ஐடி கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அதர் ட்ரேட் சர்டிஃபிகேட் ஆர் டிப்ளமோ ஆர் ஈக்குவலண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். சிஎன்சிக்கு அப்படின்னா நம்ம டிப்ளமோ ஏதாச்சும் ஒரு சர்டிஃபிகேட்ஸ் முடிச்சிருப்போம் பார்த்தீங்களா, அந்த சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் முடிச்சிருக்கணும். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க கேட்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா க்ரெடென்ஷியல்ஸில் என்ன ஒரு ஸ்பெசிஃபிக்காக லைசன்ஸு இந்த மாதிரி எதனா கேட்குறாங்களா அப்படின்னா மிஷினிஸ்ட் ட்ரேட் சர்டிஃபிகேஷன் அந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேஷன் கேட்குறாங்க. ஸோ இது எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். 5 years எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. ஸோ உங்களோட ஸ்பெசிஃபிக் ஸ்கில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ரேட் அண்ட் செட்டப் மிஷின்ஸ் டு பெர்ஃபார்ம் ரெப்பிட்டேட்டிவ் மேட்சிங் ஆப்ரேஷன்ஸ். அதே போல் க்ளீன் அண்ட் மெயின்டைன் ஒர்க் ஸ்பேஸ் வந்து க்ளீனாகவும் மெயின்டைன் பண்ணி வச்சுக்கணும். அதே போல் ரீட் அண்ட் இன்டர்பிரட் நீங்கள் வந்து ப்ளூ பிரிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு படித்து அதில் வந்து நீங்கள் வேலை செய்ய உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். வெரிஃபை டைமென்ஷன் மிஷினோட பார்ட்ஸோட டைமென்ஷன் வந்து உங்களுக்கு கரெக்டாக அளவெடுக்க தெரிஞ்சிருக்கணும். அதே போல் நெக்ஸ்ட் மிஷினுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம், அதாவது ஏதாவது வந்து ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது, ஏதாவது கரெக்ட் பண்ண வேண்டியது இருக்குன்னா டைமுக்கு மேனேஜ்மெண்ட்க்கு அதை நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணணும். ஸோ மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா சர்ஃபேஸ் கிரைண்டர், மில்லிங் மிஷின்ஸ், லேத், கம்ப்யூட்டர் நியூமரிக்கல் கண்ட்ரோல் மிஷின்ஸ், எலக்ட்ரிக்கல் டிஸ்சார்ஜ் மிஷின்ஸ் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ கஸ்டம் மிஷின் ஷாப் அது என்ன ஒர்க் பிளேஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டம் மிஷின் ஷாப். ஸோ இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது உங்களோட ஒர்க்கு. ஆனால் எல்லாமே சிஎன்சி ரிலேட்டடாக உங்களோட ஒர்க் இருக்கும். ஸோ எப்படி என்விரான்மெண்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்கன்னா நாய்ஸியாக இருக்கும், எப்போயும் சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய ரெஸ்யூமே வந்து அந்த மெயில் ஐடிக்கு அனுப்புனீங்க எக்ஸ்பீரியன்ஸோடு அப்படின்னா உங்களுக்கு சூட் ஆகுது அந்த ஜாப்னா அனுப்புங்க. அவங்களுக்கு சூட் ஆகுதுன்னா உங்களை ரீச் பண்ணுவாங்க. தென் ஒர்க் பர்மிட் ப்ராசஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கனடாவில் போய் தான் ஒர்க் பண்ணும். இது ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடையாது, இந்தியாவிலேருந்தே ஒர்க் பண்ணுற ஜாப் கிடையாது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஜாப் அப்ளை பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து லைஃப் டைம் செட்டில்மெண்ட். கனடாவில் உங்களுக்கு தெரியும் இருக்கிறவங்களெல்லாம் பெர்மனன்ட் ரெசிடென்ட் ஆகிட்டு இருக்காங்க. டெம்பரரியாக வந்து விசிட்டர் விசாலாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஸ் என்ட்ரி ட்ராலாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். கிட்டத்தட்ட 27,000 பீப்புள் அங்கே இருக்க எக்ஸ்பீரியன்ஸ்டு அப்படியே போனதுமே அவங்க எக்ஸ்பிரஸ் என்ட்ரியில் அப்ளை பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள எல்லாருமே பெர்மனன்ட் ரெசிடென்ட் பிஆர் ஹோல்டர் ஆகிட்டாங்க. லைஃப் டைம் செட்டில்மெண்ட் நமக்கு அங்கே ஜாப் கிடச்சிது அப்படின்னா. ஸோ ஆல் த பெஸ்ட், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நம்ம சேனல் சப்போர்ட்டாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு உங்களோட சப்போர்ட் தேவை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ண மறக்காதீங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீங்க. தேங்க்யூ.